ಕುವೈಟ್ಗೆ ಬೇಲಿಗೆ ಪೋಯಿನ ಕುಡ್ಲಮೂಲದ 35 ಜನದ ಒಟ್ಟಿಗೂ ಬೇತಿ ರಾಜ್ಯದ ಜವನೇರ್ಲ ಬೇಲಿದಂತೆ ಕಂಗಾಲಾತಿರು. ಕುಡ್ಲಮೂಲದ ಪ್ರಸಾದ್ ಶೆಟ್ಟಿ ಯಜಮಾನಿಕೆದ ಮಾಣಿಕ್ಯ ಅಸೋಸಿಯೇಟ್ಸ್ ಕಂಪನಿ ಮಂಗೆ ಮಲ್ತನೆಟ್ಟು ತಮಿಳುನಾಡದ ಜವನೇರ್ಲ ಇತ್ತಿದ್ದು ಸಾಯಿಗಾದ ಕೈ ನೀಡಿದರು. ಕುಡ್ಲಮೂಲದ ಪ್ರಸಾದ್ ಶೆಟ್ಟಿ ಯಜಮಾನಿಕೆದ ಮಾಣಿಕ್ಯ ಅಸೋಸಿಯೇಟ್ಸ್ ಕಂಪನಿ ಕುಡ್ಲದ 35 ಜನ ಸೇರಿದು 200 ಜನನು ಕುವೈಟ್ಗೆ ಬೇಲಿಗೆ ತಂದು ಪೋದು ಮಂಗೆ ಮಲ್ತನೆಟ್ಟು ತಮಿಳುನಾಡದ ಜವನೇರ್ಲ ಉಳ್ಳೇರು. ಅಕ್ಲು ಸಾಯಗು ಕೈ ನೀಡಿದು ಸಾಮಾಜಿಕ ಜಾಲತಾಣಲೆಡು ವಿಡಿಯೋ ಪಾಡಿದರು. ಕುವೈಟ್ಗೆ ಕಂಪನಿಯಲ್ಲಿ ತಂದು ಬತ್ತದು ಆಜಿ ತಿಂಗುಲಾಂಡಲ ಬೇಲೆ ಇಜ್ಜಿ ಉಷರಿಜ್ಜಂದೆ ಆಂಡಲ ಸ್ವಂತ ಖರ್ಚಿಡು ಮರ್ದು ಮಲ್ಪಡು ಕಂಪನಿ ಗುಮನ ಕೊರೊಂದಿಜ್ಜಿ ಕುಡ್ಲದಕ್ಲೆಗೆ ಕುಡ್ಲದ ಶಾಸಕರು ವೇದವ್ಯಾಸ ಕಾಮತ್ ಸಾಯ ಕೊರೊಂದಿತ್ತದು ಎಂಕ್ಲೆಗ್ಲ ಕುಡ್ಲದಕ್ಲು ಸಾಯ ಮಲ್ತಂದುಲೇರು ತಮಿಳುನಾಡು ಒವ್ವಿಯ ಸಾಯ ತಿಕ್ಕದಿಜ್ಜಿ. ಈ ವಿಡಿಯೋ ಸುದ್ದಿನ ಆಯ್ನಾದ ಜನಕ್ಕೂ ಮುಟ್ಟು ನಂಚ ಮಲ್ಪುಲೆ ಎಂಕ್ಲು ಭಾರತಗೂ ಪಿರಬರಪು ನಂಚ ಮಲ್ಪುಲೆ ಎಂದು ಸಾಮಾಜಿಕ ಜಾಲತಾಣ ಸುದ್ದಿಡು ಕೇಂಡೊಂದೇರು. இதுவரை எங்களுக்கு வேலை கொடுக்கல, சரியான மாதிரி சம்பளம் கொடுக்கல, எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் கம்பெனி போக மாட்டாலும் எங்களுக்கு தெரியாது கை நீட்டுறாங்க. ஒவ்வொரு ஆள் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. எங்களுக்கு தமிழ்நாட்டிலேருந்து இப்போ எங்களுக்கு கர்நாடகத்தில் ஒரு இருக்கிறனால அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. வேதவாஸ் காமன் சொல்லி அவங்க ஒருத்தவங்க எங்களை சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் தமிழ்நாட்டிலேருந்து இன்னும் சப்போர்ட் யாரும் எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. அதனால் பார்க்குற ஒவ்வொரு ஆளும் தமிழ்நாட்டில் இருந்து பெரிய பெரிய ஆட்கள் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு இன்னும் சீக்கிரம் விரைவாக நாங்கள் இந்தியாவுக்கு வர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நாங்கள் 6 மாதம் ஆச்சு, சம்பளம் சரியான முறையாக தரதில்லை. அதே மாதிரி ஆக்சிடெண்ட் ஆனாலும் அந்த ஸ்பாட்டுக்கு கம்பெனி ஆட்கள் யாருமே வந்ததில்லை. இது வரைக்கும் நான் விழுந்திருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கம்பெனிலேருந்து ஒரு ஆள் கூட எனக்கு வரல. காலில் ஸ்டிச்சஸ் போட்டிருக்கு, ஸ்டிச்சஸ் ரிமூவ் பண்ணுறது கூட எனக்கு சரியான முறையில் ரெஸ்பான்ஸ் வரல. நானே ஃபோன் அடித்து கேட்டிருக்கேன், 3 தடவை ஃபோன் அடிச்சிருக்கேன். 3 தடவையுமே வரேன் என்கிட்ட அமௌண்ட் இல்லை, கம்பெனி அமௌண்ட் தரல, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் அப்புறமேல ஃபோன் அடித்து கேட்டதுக்கு இல்லை நீயே ரிமூவ் பண்ணிக்கோ அப்படின்ட்டாங்க. அப்போ நானே என்னுடைய கை காசை போட்டு ரிமூவ் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் என்னுடைய மெடிக்கல் செலவுக்குன்னு கம்பெனி எனக்கு 1 ரூபா தரல. என்னுடைய பர்சனல் அமௌண்ட் தான் நான் போட்டு செலவு பண்ணியிருக்கேன். சரியான முறையில் ரெஸ்பான்ஸும் இல்லை. 2 நாளைக்கு முன்னாடி இருந்து சாப்பாடு எங்களுக்கு கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ் வேற வெளியாள் மூலியமாக எங்களுக்கு வந்துட்டு இருக்கு நோம்புன்றனால.